மாதாஜி இந்த போட்டோ எல்லாம் குரூப்ல போடுங்க மாதாஜி, ரொம்ப அழகா இருக்கு. கண்டிப்பா. சோ ஹரே கிருஷ்ணா. பெரிய பெரிய ஸ்டாச்சு மாதிரி ரொம்ப அப்படியே நேச்சரா இருக்கிற மாதிரி அங்க இருக்கும். ஓ ஷூர் ஷூர், கண்டிப்பா பாக்குறேன். டெய்லி மங்களார்த்தி கூட கொஞ்சம் எல்லாம் பாசிட்டிவ் எனர்ஜியை கிரியேட் பண்றது மாதாஜி. நீங்க வேற பிரபு மாற்றம் பண்ணி அங்க என்ன உட்கார வச்சிருங்க போல இருக்கு. ஹரே கிருஷ்ணா. இங்க அங்க இருந்து வந்தாப்புலதான் இருக்கு மாதாஜி. வெரி பியூட்டிஃபுல் இல்ல அது? பர்டிகுலர்லி எல்லாம் பாத்துக்கோங்க, அங்க இது பிக்சரே எவ்வளவு அழகா இருந்துச்சுன்னா நேர்ல எவ்வளவு அழகா இருக்கும். ஏன்னா நான் ரொம்ப நல்லா இருக்கு மாதாஜி, கலர் எல்லாம் சூப்பர். ஆமா இல்ல நேர்ல வந்து எவ்வளவு அழகா இருக்கும்னா, நான் வந்து ஹரே கிருஷ்ணா மாதாஜி, மாயாப்பூர் வந்து நான் நிறைய தடவை மங்களார்த்தி எல்லாம் பாத்திருக்கேன், டெய்லி பாப்பேன் பிரபு. ஆனா நேர்ல இருக்கிறதுல ஒரு 5% அந்த பிக்சர் கவர் பண்ணலையே. அவர் சொன்னார் அது உண்டி. ஏன்னா நிறைய நீங்க பாத்தீங்கன்னா நம்ம பிக்சர்ஸ் ரொம்ப அழகா இருக்கும். இப்ப சூரிய ஒளி இதெல்லாம் பாத்தீங்கன்னா நேச்சுரலா ரொம்ப அழகா தெரியும். ஆனா கிருஷ்ணர் பொறுத்த வரைக்கும் ரொம்ப அழகா தெரிவாரு, ஆனா நேர்ல பிரம்மாண்டமா தெரிவாரு, கிட்டே போக முடியாது. அதனால எனக்கு நேர்ல பாக்கணும் அப்படின்னு ரொம்ப டிஃபரன்ஸ் இருக்கும். நேர்ல போயிட்டு நான் உங்களுக்கு வந்து ஃபீட்பேக் கொடுக்குறேன், சரிங்களா? சரி, நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஓம் அஜ்ஞானதிமிராந்த ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் भगवते वासुदेवाय. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनाशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं कदा मह्या ददाति स्वपदाधिकं. हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते. सप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो नमो नमः. नमः ओम विष्णुपदाय कृष्ण श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी निर्विशेष शून्यवादी दशतारिणी. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा हरे कृष्णा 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 हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे राम हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण माताजी. हरे कृष्णा. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ரைட் ஸ்ட்ரைட் டைவ் இன். ஹரே கிருஷ்ணா ராதிகா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஏன் பேக்ரவுண்ட்ல சைத்தன்யாக்கு ராசா டான்ஸ் போட்டிருக்கேன்னா, நம்ம சைத்தன்யாவோட ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து ராசா டான்ஸ்க்கு இமை சமா அப்படின்னு சொல்றாங்க. அது என்னது? சைத்தன்யா அவங்க பண்ற ஒன்னும் கிருஷ்ணர் ராசா டான்ஸும் ஐடென்டிக்கல். அது என்னது? அவர் பக்த பரவசத்துல அந்த மாதிரி ஆடுவார் இல்லையே மாதாஜி. பக்த பரவசத்துல ஆடுறது வந்து எக்ஸ்டசி, அது வேற. ராசா டான்ஸ் வராது. பட் இப்போ கிருஷ்ணர் வந்து ராசா டான்ஸோட ஹீரோ, கரெக்டா? அவர் தான் இனிஷியேட் பண்றாரு. அதே மாதிரி ஒண்ணு சைத்தன்யா மகாபிரபு ஒண்ணு இனிஷியேட் பண்ணுவாரு, அதுக்கு அவர் தான் ஹீரோ. அது என்ன பண்றாரு? சங்கீர்த்தன் யக்ஞம். வெரி நைஸ். சங்கீர்த்தன் யக்ஞம். அதுதான் அவர் சங்கீர்த்தன், அதுதான் அவர் வந்து இனிஷியேட் பண்றாரு. சோ இது ரெண்டு ஈக்குவல் சொல்றாங்க. எதுக்கு சொல்றேன்னா, சங்கீர்த்தனும் ராசா டான்ஸும் ஈக்குவல் அப்படின்னு சொன்னா மெய்மறந்து போறது.
இல்ல எவ்வளவு விதமானது ராசா டான்ஸ்ன்றது நம்மளுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு தான் நான் இந்த டாபிக் ஃபர்ஸ்ட் எடுத்தேன். இப்போ இன்னைக்கு நம்ம 197 192 பிரபு 207. 207. ஓகே, நோ ப்ராப்ளம். சோ ரஃப்லி நம்ம இது வரைக்கும் பார்த்தது என்னன்னா, கிருஷ்ணர் வந்து அழகு வந்து எப்படி ராதா, அதாவது கோபிகளை பார்த்த உடனே அவரோட அழகு பல மடங்கு ஏறுது. அவரை பார்த்த உடனே கோபிகளோட அழகும் பல மடங்கு ஏறுது. ரைட்? இப்போ 2 பேருக்குள்ள நடக்கிற காம்படிஷன்ல யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த லெவலுக்கு வந்து அவ்வளோ. ஆமா, கிருஷ்ணா வந்து அழகான கோபிகள் எல்லாம் பார்த்துட்டு அவர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ரைட்? அவரோட இனிமையும் ஏறுது. கோபிகள் நினைக்கிறாங்க கிருஷ்ணா வந்து நம்மள பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுறாங்கன்றதால அவங்க அழகும் ஏறுது. எப்படி மாதாஜி அப்படின்னுங்க? இப்ப நானே பாத்தீங்கன்னா வரைச்சே வந்து கரெக்டா ஒரு 4 o'clock வரைக்கும் கொஞ்சம் டயர்டா தான் வருவேன். இப்போ நீங்க எல்லாம் ஹரே கிருஷ்ணா அதுன்னு சொல்றச்சே வருது இல்லையா? இப்போ நம்ம ஆர்டினரி நம்ம ஃபேஸ்லயே நம்மளுக்கு ஒரு சிரிப்பு நம்ம அழகே ஏற்றுச்சு. அவங்க எல்லாம் வெரி டிரான்ஸ்டென்டல் அண்ட் ரொம்ப அழகானவங்களும். அப்போ அவங்களுக்கு பல மடங்கு அந்த அழகு வந்து வெளியில பிம்பமா தெரியும். கிருஷ்ணா வந்து அதே மாதிரி இவங்களோட அழகை பார்த்து அவரோட அழகும் ஏறுதான். அதே மாதிரி கிருஷ்ணாவோட அழகை பார்த்து இவங்களோட அழகும் ஏறுது அப்படின்றதான் நம்ம இது வரைக்கும் பார்த்தோம். ரைட்? சோ இது வந்து 2 பேருமே சொல்லுவாங்க, எப்பவுமே 2 ஃப்ரெண்ட்ஸ் இருந்தா பார்ட்னர் இன் கிரைமாவும் இருக்கலாம். அதாவது தப்புல ஒருத்தர் இருக்கலாம். துரியோதனும் கர்ணரும் எக்ஸாம்பிள். ரைட்? ஆனா 2 பாசிட்டிவ் எனர்ஜியும் இருக்கலாம், அர்ஜுனரும் கிருஷ்ணரும். அதே மாதிரி கோபிகளும் பக்தர்கள். ரைட்? அப்படி காம்ப்ளிமெண்டரியா போயிட்டே இருக்கு. ராதா அங்க நான் மியூட் போட்டுறேன் கீதா மாதாஜி நினைக்கிறேன். ஓகே. சோ அதே மாதிரி ராதா வந்து அவரோட கிருஷ்ணாவோட ரொம்ப ஃபேவரட். ரைட்? அவர் வந்து அவரோட உயிருக்கே மீன் அப்படின்னு. கோபிகள் இல்லைன்னா அவருக்கு சந்தோஷம் கொடுக்க முடியாதுன்றதால ராதா ராணியை நிறைய தடவை அந்த கோபிகள் அனுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து தான் சந்தோஷப்படணும்ன்றதை விட கிருஷ்ணர் சந்தோஷப்படணும்ன்றதுதான் முக்கியமான ஒண்ணு. இப்போ வந்து அந்த மூட்ல சைத்தன்யா பிரபு வந்திருக்காரு. அவர் வந்து கலியுக தர்மத்தை சொல்லி கொடுக்கிறாரு. அண்ட் கலியுகத்தின் மிக பெரிய தர்மம் என்ன? ஹரே நாம சங்கீர்த்தனம், ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம். ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம். இதுதான் இருக்கிறதுலே மிகப்பெரிய சீக்ரெட், மிகப்பெரிய சந்தோஷம்னு சொல்லலாம். ரைட்? என்னோட நம்ம ஃபேவரட் ஸ்லோகம் வந்துச்சு. ஹரே கிருஷ்ணா. சாஷ்டி சாரூப்ய சாமிப்ய ஏகத்வம் அபியுதா தியாமானம் ந கிருண்ணந்தி வினா மத்சேவானாம் ஜனாஹ. ஆலோக்ய சாஷ்டி சாரூப்ய சாமிப்யேகத்வம் அப்யுதா தேயமானம் ந கிருண்ணந்தி வினா மத்சேவனம் ஜனாஹ. எனக்கு சேவை செய்வதற்கு பதிலாக சாலோக்கியா, சாஷ்டி, சாரூப்யா, சாமீப்யா, என்னுடன் ஐக்கியமாகுதல் என இத்தகைய முக்திகளில் எதை நான் வழங்கினாலும் என்னுடைய பக்தர்கள் அதனை ஏற்பது இல்லை. பொருளுரை: ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து 3.21.11 வரும் இந்த 3 ஸ்லோகங்கள் கபில தேவரின் படிப்பில் ஸ்ரீ கிருஷ்ணரால் பேசப்பட்டவை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரைட்? தியாமானா நான் கிருண்ணந்தி வினா, ஆனா வேண்டாம், எனக்கு சேவை இல்லைன்னா எனக்கு இது எதுவுமே வேண்டாம்னு சொல்றாங்க இந்த 5 லிபரேஷன்ல. ஏகத்துவம்னா சாயுஜ்ய, அதாவது மர்ஜிங். ஏகத்துவம்னா கபிலா வந்து இது வந்து கபிலதேவ் சொல்றது 3rd chapterல. கபிலதேவ் யாருக்கு அறிவுரை கொடுக்கிறாரு? கபிலா வந்து கிருஷ்ணரோட இன்கார்னேஷன். ஹரே கிருஷ்ணா. மத்சேவயா प्रतितां ते सालोक्यादि चतुस्तयं नेचन्ति सेवया पूर्णा कुन्तोऽन्यात् काल विप्लुताम्. हरे कृष्ण. मत्सेवया प्रतितां ते सालोक्यादि चतुस्तयं नेचन्ति सेवया पूर्णाः कुन्तोऽन्यात् काल विप्लुतम्. எனக்கு சேவை செய்து தங்களது விருப்பங்களை நிறைவேற்றிக் கொண்டுள்ள என் பக்தர்கள் அத்தகு சேவையினால் எளிதில் அடையக்கூடிய 4 வகையான முக்தியினை கூட ஏற்பதில்லை. அவ்வாறு இருக்கையில் காலப்போக்கில் அழியக்கூடிய எந்த ஓர் இன்பத்தையும் அவர்கள் ஏன் ஏற்க வேண்டும்? பொருளுரை: ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து 9.4.67 வரும் இந்த ஸ்லோகம் மாமன்னர் அம்பரீஷரின் குணங்களுடைய தொடர்பில் பகவானால் பேசப்பட்டதாகும். பூர்ணத்துடன் ஐக்கியமாகுதல் என்பது ஸ்வர்க்கத்தில் வாழ்வதை போன்றே தற்காலிகமானதாகும். இவை இரண்டுமே காலத்தினால் கட்டுப்படுத்தப்படுகின்றன. இரண்டில் எந்த நிலையும் நிரந்தரமானது அல்ல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வெரி நைஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
மாடரேட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் யார் படிக்கணும்? ஹரே கிருஷ்ணா. தேங்க்ஸ். இக்கனே படி மாட்டேன் பிரபு. நெக்ஸ்ட் போகணும் பிரபு. சோ இது வந்து என்னன்னா, ஓ மை டிவோட்டிஸ் என்னன்னா அவர் ஓகே நான் தான் பண்ண எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஓகே, இது வந்து இந்த 4ல என்ன நான் சொன்னதே தான் மறுபடியும் ரிப்பீட் பண்றாங்க. இந்த 4 ஸ்லோகமும் அதேதான். ஹரே கிருஷ்ணா. Hare Krishna, Mataji. Just one doubt, Mataji. Yes, Mataji, please. Like the devotees want only to serve the Lord, but they don't want these 4, that Salokya, Sarupya. Correct? And devotional service means in Goloka or here in material world? Wherever. See, basically liberation nanale, normally what happens, dharma, artha, kama, moksha, right? Dharma mandradhu religiosity, adu panni artha, right? Dharma, artha vandu economic development. You will work towards whatever you are doing. And second one vandu edukku kamam. Why do you work? To satisfy your senses. And finally moksha, that becomes the stage of liberation. இப்போ வந்து இங்க இருக்கிறவங்களே அது ஏன் பண்றாங்கன்னா, they want to get liberated and go to not Goloka, Vaikunta. ஏன்னா இந்த 4 வந்து கான்செப்ட் இஸ் not about Goloka, it's about Vaikunta. So Vaikunta எல்லாமே Goloka, Vrindavan is also part of Vaikunta, but mainly entering into the Vaikunta planets 4. இப்போ Shayujaன்றது before that, before you even enter Vaikunta, the Brahma Jyotila they will hang. So அதுதான். So இப்போ வந்து இது எதுவுமே வேணான்றாங்க. ஏன்னா what they are telling is they will still accept. இப்போ வந்து எடுத்தீங்கன்னா they will accept provided they know for sure சேவா is there. சேவை இல்ல சும்மா போய் நம்ம அங்க உட்காரணும் சாரூபியம் அண்ணா. இப்போ எடுத்தா வைகுண்டம்ல இருக்கிறவங்க எல்லாருக்குமே சாரூபம். எக்ஸாம்பிள் வந்து யாராவது நீங்க சொல்லுங்க, சாரூபியாக்கு எக்ஸாம்பிள் யாரு? Don't know, Mataji. You tell Vishnu. Mataji. Sarupyam having the same rupa of Lord. Sarubhyava, Mataji. Sarubhya இவ அவர் உருவத்தை யாரு? அதான் எக்ஸாம்பிள் கேக்குறேன். மாதிரியா? அவர மாதிரினா உத்தவர் Mataji. அவர் மாதிரி இருக்கிறது உத்தவர் இங்க. பட் கிருஷ்ணரே சொல்ல வைகுண்டத்துல 4 கைகள் இருக்கக்கூடியவர் தான் Mataji. அப்படி யாரு? எல்லாருமே விஷ்ணு தூதர். சோ விஷ்ணு தூதருக்கு சேவை இருக்கு. ஆனா டைரக்டா போனவங்க யாரு Mataji? அப்படி விஷ்ணு தூதர்கள் எல்லாம் வந்து விஷ்ணு அந்த மாதிரி நிறைய பேர் அஜாமிலா எல்லாம் இருக்காங்க. அஜாமிலா ஆல்சோ ஹேட் 400 லிபரேஷன். நான் விஷ்ணு தூதர்கள் எடுத்தீங்கன்னா விஷ்ணு தூதருக்கு சேவை இருக்குல்ல மாதாஜி, லட்சுமி மாதாஜி. விஷ்ணு தூதருக்கு வந்து அங்க போயிட்டு அவங்க ரெகுலரா வந்து நம்மள எல்லாம் பிக்கப் பண்ணிட்டு போகணுமே. அவர் தான் ஃபிளைட் பைலட். Yes, okay. ரைட். சோ யமதூதர்கள் போல விஷ்ணு தூதர்கள். எஸ், விஷ்ணு தூதர்கள் தான் நம்ம பாஷையில சொல்லணும்னா he is the pilot. நம்மள கூட்டிட்டு போய் அங்க டிராப் பண்ற வர்க்கு விஷ்ணு தூதருக்கு. சோ therefore he will accept. He is also a devotee. ஆனா சும்மா போய் நான் ரூபம் கொடுக்குறேன் நீ வந்து இங்க உட்காரனா he will not. அதே மாதிரி சாஸ்தி எடுத்தீங்கன்னா பல்லி மகாராஜ் gets the opulences of நம்ம நாராயணா, ரைட்? கிருஷ்ணா all opulences is given. They will accept. பட் இதெல்லாம் இல்ல, உனக்கு இதெல்லாம் தான் போஸ்ட்னா வேணாம், எனக்கு இது கூட வேண்டாம் நீ. ஏன்னா the devotion is so pure. அன்யாபிலாஷிதா சூன்யம். அன்யாபிலாஷிதா means no desire. Material desire is zero. ஞான கர்மாணி அனாவிருத்தம். That is, jnana and karma will be there, but it will not close them. It will keep it open, right? So jnana and karma they will do only there. They are not interested in all this. So these people they want to go do devotional service in Goloka. They want to go, yes, pure devotee anale Goloka da Mataji, and they want to do devotional service in Goloka, and they want to do only service. Goloka panalu service not necessarily Goloka. Even Ayodhya Hanuman, you tell him I will give you 4 and I will not give you service, you think he will take it? He will have a heart attack only. He is very clear. Hanuman gets very upset. He needs service. He has to serve. Oh no, that I've heard. One second. Lakshmi Mataji. When Rama finished his pastimes and when he was winding up, he took everyone, but Hanuman refused to go with him. That is what I've learned. I mean, what I've heard. Correct. So basically, it is believed that Hanuman is staying here, and wherever his Rama's names are told, Hanuman is present there. Exactly. So what I'm asking is, the devotees who want to serve the Lord are present here itself, or they will go to Goloka? That's what I have. Okay, very nice question. So devotees who wants to serve the Lord will go there, because there also we will do service. In Goloka. Very much. Goloka is only about service. What is Yashodama doing? Yashodama is doing service. We will also be doing service. Everybody will do service there. So all of us will go there. Of course, 100%. We booked a slot. Same 4:30. You must come for Wednesday. You must come for this thing class there. There also we don't have 4:30 time, but I will take class now.
So we have already booked a slot. I think you missed the Damodar Ashtakam. அப்ப வந்து நாங்க லொகேஷன் எங்க, நாங்க எங்க இருக்கோம், எங்க லேன் எங்க, நாங்க எந்த ஆங்கிள் கிருஷ்ணரை பார்க்கலாம்ன்ற லெவலுக்கு நாங்க அனலைஸ் பண்ணி வச்சிருந்தோம். Oh, okay. இவங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கா? Padma Mataji, all the same Mataji. group I want there at 4:30. 100%. Not 4:30, full time, 24 hours. Full time. We Okay. don't have. We You don't must have class or Mataji. you must take only Chaitanya Charitamrita class, Mataji. We will take all classes there. There we will see Leela. அதனாலதான் நிறைய past times வந்து I try and get information on which is not in Krishna book. ஏன்னா கிருஷ்ணா புக்ல இருக்கிற லீலா எப்படி இருந்தாலும் நம்ம படிக்கிறோம். ஸோ மெயினா வந்து அதை தவிர வந்து என்ன லீலைகள் எல்லாம் நடக்குது அங்கன்றது நிறைய ஒரு க்ஷணம் லீலை நடக்கும். அதுல தெரிஞ்ச கொஞ்சம் லீலைகள் இன்ஃபர்மேஷன் தான் I share with you all in the class. Okay. Thank you. Hare Krishna. Thank you so much. Will be part of the pastime, right, Mataji? Part of pastime there in Goloka. Hare Krishna. कामगंधहीन स्वभावविता गोपी प्रेमा निर्मल उज्ज्वल सुधा येन दग्ध हेमा. हरे कृष्णा. பிரேமா மாதாஜி யார் என்ன பண்ணணும்னு கொஞ்சம் சொல்லிடுங்க. நெக்ஸ்ட் ரெகுலேட் பண்ணு. நேத்து மாதிரியே சொல்லுங்க. சொல்லுங்க. பிரேமா மாதாஜி படிச்சேன் கலாவதி மாதாஜி. நான் இந்த இதுல இருக்கிறபடிதான் சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க. கலாவதி மாதாஜி. Translation. The natural love of gopis is devoid of any trace of lust. It is voluptuous, bright and pure, like molten gold. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வெரி நைஸ். இப்போ எப்படி மாதாஜி லாபமே இல்லைன்னா ஒருத்தங்க எப்படி பண்ணுவாங்க அப்படின்றது கேள்வி. நம்ம குரூப்பே எடுத்துக்கோங்க. எனக்கு உங்களுக்கு யாருக்குமே வந்து இந்த கிளாஸ்ல மெட்டீரியல் லாபம் இல்ல. லாபம்னா எல்லாரும் கோலோக்கா போறோம், லட்சுமி மாதாஜி சொன்ன மாதிரி அங்க கூத்தடிப்போன்றது பக்கத்துல வைங்க. பட் லாஜிக்கலி பாத்தீங்கன்னா இப்போ நீங்க எல்லாம் வந்து உங்களுக்கு உங்களுக்குள்ளேயே எடுத்துக்கோங்க, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. ஏதாவது லாபம் இருக்கா? ஜஸ்ட் கிளாஸ் அட்டென்ட் பண்றீங்க, கரெக்டா? இப்போ எனக்கு எடுத்தீங்கன்னாலும் எந்த லாபமும் இல்ல. லாபம்னா மெட்டீரியல் லாபம், ரைட்? பைசா எடுக்கிறதோ இல்ல இது எடுக்கிறதோ இல்ல இப்படி சொன்னா எனக்கு இது. சோ எதுவுமே இல்லாம நம்ம ஒரு சின்ன ஸ்கேல்லயே கிருஷ்ணர் கதை இருக்கச்சே, அப்படி இருக்கச்சே அவங்க வந்து கிருஷ்ணரை டைரக்டா பாக்கச்சே அவங்களுக்கு என்ன எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும்? கிருஷ்ணர் தான் வேணும்ன்றதை தவிர. சோ இவங்களுக்கு வந்து கிருஷ்ணரும் வேணான்ற, கிருஷ்ணருக்கு சந்தோஷம் வேணும்ன்றது உண்டிதான் அவங்க எக்ஸ்பெக்டேஷன், ஒரு லெவல் ஹையர். அதனாலதான் கோபிகள் டஸ்ட் கொடுக்கறச்சே நரக்கம் போனா அவங்க கிருஷ்ணர் இருக்க மாட்டாருன்னு தெரிஞ்சாலும் அவங்க சொல்றாங்க, இப்ப அதெல்லாம் முக்கியம் இல்ல, எனக்கு கிருஷ்ணர் தான் வேணும் அப்படின்றத விட கிருஷ்ணரோட தலைவலி போகணும்ன்றதுதான் எனக்கு முக்கியம் அப்படின்றது. இப்போ நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்தியால இருக்கிற எல்லா பேரண்ட்ஸுமே வந்து நிறைய பேரண்ட்ஸ் வந்து பசங்களை ஃபாரின் அனுப்புவாங்க. அவங்க வந்து ஃபாரின்ல போய் நல்லா இருக்கணும்ன்றதுல அப்பமே அவங்களுக்கு ஒண்ணு தெரியும். அவங்க வந்து பல வருடங்கள் அவங்கள பிரிஞ்சிருப்பாங்க. ஆனாலும் அவங்க அதை பத்தி நினைக்கிறது இல்லை, நம்ம குழந்தை நல்லா இருக்கணும். இன்ஃபேக்ட் ஆர்டினரி தனி கொடுத்தனமே எடுத்துக்கோங்க. எந்த அம்மாவது குழந்தைய தூக்கி வெளில போடணும்னு நினைப்பாளா? இல்ல, ரைட்? எந்த வயசா இருந்தாலும், அது 20 இருந்தாலும் 50 இருந்தாலும். ஆனா அவங்களுக்கு என்ன ஃபீலிங்னா, தனியா இருந்தா அவங்க சந்தோஷமா இருப்பாங்கன்னா நம்மளை விட்டு தனியா இருந்தாலும் அவங்க சந்தோஷமா இருக்கணும் அப்படின்ற எண்ணத்துலதான் அவங்க வைக்கிறாங்க. அதே மாதிரி இவங்க வந்து கிருஷ்ணர் இருந்தாலும் நம்மளோட இல்லாட்டாலும் அவரோட சந்தோஷம்தான் மிகப்பெரிய சந்தோஷம். அவர் சந்தோஷத்தில் நாம் சந்தோஷப்படுறோம்ன்றதா நம்ம இவ்வளோ ஸ்லோகாஸ் பாடணும். கொஞ்சமாவது நம்ம புரியறதுக்கு தான் அவ்வளவு ஸ்லோகங்கள் கொடுத்திருக்காங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. कृष्णेर सहाय गुरु बांधव प्रेयसी गोपिका हायेना प्रिया शिष्या सखी दासी. हरे कृष्णा. मोहन दास प्रभु. हरे कृष्ण. कृष्णेर सहाय गुरु बांधव प्रेयसी गोपिका हायेना प्रिया शिष्य सखी दासी. हरे कृष्णा. Translation by Srila Prabhupada. The gopis are helpers, teachers, friends, wives, dear disciples, confidants, and serving maids of Lord Krishna. Hare Krishna. இப்போ ஜெனரலா கோபிகள்னா யாரு? எல்லாருமே, எல்லா பெண்களுமே கோபிகள். டீச்சரா இருக்கலாம், ஃப்ரெண்டா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், எல்லாருமே கோபிகள் அப்படின்ற கேட்டகரியில சொல்லிடுவாங்க. ஹரே கிருஷ்ணா. புஷ்பா மாதாஜி. सहाय गुरुवे शिष्या भूजिष्या बांधवा श्रिय सत्यं वदामि ते पार्थ गोप्य किं मे भवन्ति न. हरे कृष्णा.
सहाय गुरव शिष्य बुद्धिष्य बांधव क्षत्रियः सत्यं वदामि ते पार्थ गोप्य किं मे भवन्दिन. பார்த்தனே, நான் உன்னிடம் உண்மையை கூறுகிறேன். கோபியர்களே எனக்கு எல்லா உதவியாளர்கள், குருமார்கள், சீடர்கள், சேவகிகள், தோழிகள் மற்றும் மனைவியர். அவர்கள் எனக்கு என்னவாக இல்லை என்று நான் அறியேன். பொருளுரை. இந்த ஸ்லோகம் கோபி பிரேமாமிர்தம் என்னும் நூலில் பகவான் கிருஷ்ணரால் பேசப்பட்டதாகும். ஹரே கிருஷ்ணா. கோபிகள் என்னன்னு தெரியல. அதாவது இவ இந்த வேலை பண்ணல. நீங்க பாத்துருந்தீங்கன்னா இன்னொன்னு, ஒருத்தரை நம்மளுக்கு பிடிக்குதே வச்சுக்கோங்க, நம்ம எல்லாமே ஆகும். இப்போ ஒரு குழந்தைய எடுத்துக்கோங்க, அம்மாவா ஒண்டி இருப்போமா? அப்பா ஊருக்கு இருக்கு போனாங்கன்னா அப்பா வேலையும் பார்ப்போம், வெளில கூட்டிட்டு போறது, பீச்சுக்கு கூட்டிட்டு போறது. நெக்ஸ்ட் அம்மா டீச்சரும் ஆயிடுவோம், சொல்லி கொடுப்போம். ஃபர்ஸ்ட்ல இருந்து வேலைக்காரங்க தான், ரைட்? ஒரு வயது அனுப்புறோம், அவங்களுக்கு நல்ல ஃப்ரெண்டா இருக்கும் அவங்களுக்கு சொல்றதுக்கு. இந்த மாதிரி நிறைய அப்புறம் ஒரு வயசுக்கு அப்புறம் அவங்க சொல்லி கொடுத்தா நம்ம டிசைட் ஆயிட்டு அவங்க இது கேட்கிறோம், தேவயுத்தி மாதிரி. சோ ஹெல்ப் பண்ணுவோம் நமக்கு அவங்க ப்ராஜெக்ட். சோ ஒரு அம்மாவே பல ஸ்தானங்கள் எடுக்கிற மாதிரி கோபிகள் எல்லா டீச்சரு, டிசைபிள், சர்வெண்ட் எல்லாரோட அவங்களுக்கு வேணும் அப்படின்னு என்ன சொல்லுவோம். நம்ம பூலோகத்துல அப்படி பண்ணா அதுக்கு பேர் அப்சஷன், ரைட்? ஒப்சஷனுக்கு தமிழ்ல எனக்கு தெரியல என்ன வார்த்தை இருக்குன்னு. பட் அங்க பிரேமையோட ஹையஸ்ட் லெவல், ரைட்? ஹரே கிருஷ்ணா. யாராவது நம்ம தமிழ் டீச்சர்ஸ் இருந்தா அப்சஷனுக்கு தமிழோட அர்த்தம் என்னன்னு தெரிஞ்சுட்டு சொல்லுங்க அடுத்த தடவை. ஹரே கிருஷ்ணா. கோபிகா ஜானேனா கிருஷ்ணேரா மானேர வாஞ்சிதா பிரேம சேவா பரிபாதி இஷ்ட சாமிஹிதா. ஹரே கிருஷ்ணா. ஜெயலட்சுமி சிவசங்கர் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிச்சிட்டீங்களா நீங்க? இல்லையே, எனக்கு தெரியல. விஜயகுமாரி மாதாஜி. The gopis now Krishna's desires and they know how to render perfect loving service for us enjoyment. They perform the service expiety for the satisfaction of their beloved. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. கோபிகளுக்கு கிருஷ்ணாவோட ஆசை என்னன்னு தெரியும். அதனால they know how to render perfect loving service. எப்படி சேவை பண்ணணும் அப்படின்றது அவங்களுக்கு அவ்வளவு நல்லா தெரிஞ்சிருக்கு. ஏன்னா இப்போ நம்ம பசங்களுக்கு நம்ம கூட பண்ணுவோம்ல, இந்த சாப்பாடு பிடிக்கும், அது பிடிக்காது, அந்த மாதிரி இவங்களுக்கும் தெரியுது, ரைட்? they perform their service expertly. அதாவது அவ்வளவு பெர்ஃபெக்டா பண்ணுவாங்க. எதுக்கோசரம் பண்றாங்க? அவரோட சந்தோஷத்துக்கு. ஹரே கிருஷ்ணா. சாமு மாதாஜி. மன்மாஹாத்மயம் மத்சபர்யாம் மச்ர்யாதாம் மன்மனோகதம் ஜானந்தி கோபிகா பார்த்தா நான்யே ஜானந்தி தத்வதः. ஹரே கிருஷ்ணா. சாமு மாதாஜி. கீதா மாதாஜி. ஜெய மகாலட்சுமி மாதாஜி. Hare Krishna. Mahatyam mat saparayam mat saradam man manogatam jadanti gopika partha naina jananti tatpataha. Translation. O Partha, the gopis know my greatness, my loving service, respect for me, and my mentality. Others cannot really know this purport. These verses spoken by Lord Krishna to Arjuna in Adi Purana. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. ஓ பார்த்தா. சோ என்ன சொல்றாருன்னா அர்ஜுனாக்கு இங்க எங்க சொல்றாரு, ஆதி புராணா அப்படின்ற புக்ல சொல்றாரு, கோபிகளுக்கு என்னை பத்தி நல்லா தெரிஞ்சிருக்கு, என்னோட புகழும் தெரியும், என்னோட பிரேமையும் தெரியும், அவங்களுக்கு மரியாதையும் இருக்கு, அண்ட் என்னோட மூளை, நான் என்ன திங்க் பண்ண போறேன் அப்படின்றதும் தெரியும், ரைட்? இப்போ நம்மளே கொஞ்ச நேரத்துல இருந்தாலே இப்போ நம்மளுக்குள்ளேயே இருக்கோம். நான் இப்ப கிண்டலா தான் சொல்றேன், இல்ல நான் கோவத்துல சொல்றேனா, இல்ல இதுவா கிண்டல் எவ்வளவு அடிச்சாலும் அந்த டீச்சர்ன்ற மரியாதை கொடுப்பீங்க, ஓட்டுவீங்க. சோ ஒரு கொஞ்ச நாளையே கிருஷ்ணா கான்சியஸ்லயே டிவோட்டிஸ்குள்ளேயே எவ்வளவு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வருது இல்லையா? இவங்க எவ்வளவோ இவங்கெல்லாம் நித்திய சித்தா இங்க வந்ததே இல்லை, வந்தாங்களா அப்படின்னா வந்திருக்காங்க எப்படின்னா அந்த கான்செப்ட் கோசம், அதாவது ஒரு பூலோகத்துல நடக்க வேண்டியதுக்கோசம் அவங்க வந்திருக்காங்க. அதனால அவங்களுக்கு அவ்வளவு நல்லா தெரியும் அப்படின்னு, மத்தவங்களுக்கு ஆக்சுவலா தெரியாது அப்படின்றது
யாருக்கு நம்ம எல்லாம் தெரியும் நினைக்கிறோம் கிருஷ்ணரை, ஆனா நம்மளுக்கு தெரியாது அப்படின்றதுதான் உண்மை. ஹரே கிருஷ்ணா. கலாராணி மத்தது. ஓகே. ஸ்ரீ கோபி கண மத்தியே உத்தம ராதிகா ரூபே குணே சௌபாகியே பிரேம சர்வா திகா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நான் ஆபீஸ்ல இருக்கேன். கலாவதி மாதாஜி. Hare Krishna Mataji. Translation. Among the gopis, Srimati Radhika is the foremost. She surpasses all in beauty, in good qualities, in good fortune, and above all in love. Perfect. Among all the gopis, Srimati Radharani is the most exalted. She is the most beautiful, the most qualified, and above all the greatest love of Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna. So among the gopis, Srimati Radharani is the most exalted. ரொம்ப அழகு, ரொம்ப குவாலிஃபைடு, அண்ட் அதை விட பிக்கெஸ்ட் குவாலிஃபிகேஷன்னா கிரேட்டஸ்ட் லவர். ரைட்? ஒருத்தரை வந்து இருக்கிறதுலே பிக்கெஸ்ட் குவாலிஃபிகேஷன் என்னன்னா, இவங்க அழகா இருக்காங்களா, அறிவோட இருக்காங்களான்றதெல்லாம் இல்ல, நம்மளுக்கு வந்து பிக்கெஸ்ட் அசெட் என்ன இருக்கான்னு. இப்ப பாத்தீங்கன்னா நிறைய அம்மாக்கள் இருக்காங்கல்ல, நிறைய அம்மாக்கள் நம்மளை விட குறைச்சலா படிச்சிருப்பாங்க, நம்மளை விட அழகு கம்மியா கூட இருக்கலாம். ஏன்னா நம்ம பாக்குறதுக்குள்ளேயே அவங்களுக்கு சின்னப்பா அம்மா எல்லாருமே அழகாதான் இருப்பாங்க. நம்ம ஒரு 15-20 வயசு பாக்குறதுக்குள்ள அம்மா எல்லாம் ஒரு 35 வயசு ஆரம்பிச்சு அந்த அழகும் குறையும், அழகும் குறைச்சலா இருக்கும், நம்மளை விட படிப்பும் குறைச்சல், ஞானமும் கம்மியா இருக்கும். ஆனாலும் நமக்கு ஏன் அம்மாவை ரொம்ப பிடிக்குது? அன்பு. எக்ஸாக்ட்லி, அன்பு. உலகத்துல அம்மா கொடுக்காத எதையும் வேற யாராலையும் அந்த இடத்த அழகு, அறிவு அதெல்லாம் தெரியாது மாதாஜி. அம்மா அப்படின்னா அழகு அதெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியாது. அம்மாவோட அந்த பாசமும் அன்பும் தான் தெரியும். அன்பு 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 பேசிக்கலி அம்மா அது வந்து என்ன நம்மளுக்கு பிடிக்குது, எந்த வயசுல கேட்டாலும். 2 வயசுலயும் அம்மா. இப்போ இந்த கிளாஸ்ல வந்து நான் நினைக்கிறேன் புஷ்ப மாதாஜி தான் எல்டஸ்ட். இப்போ கூட புஷ்ப மாதாஜி உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்கும் உங்க வாழ்க்கையிலன்னா அம்மா தான் சொல்லுவாங்க ஜென்ரலா மனசுக்குள்ள. ரைட்? சோ அப்போ அவங்கவுங்க அம்மா தான் மோஸ்ட் பியூட்டிஃபுல்லா தெரியுமா. ஏன் சொல்றேன்னா, த மோஸ்ட் பியூட்டிஃபுல் குவாலிஃபிகேஷன் என்னன்னா அன்பு. லவ்வ பீட் பண்ற ஒரு குவாலிஃபிகேஷன் எதுவுமே இல்லை. நம்மள ஒருத்தருக்கு வந்து இது வந்து சினிமால எல்லாம் காட்டுவாங்க, லவ்ல ஏமாத்துறது எல்லாமே எதுல ஏமாத்துறாங்க? பணத்தை காட்டி. முக்கால்வாசி பேர் அன்பு காட்டிதான் ஏமாத்துவாங்க. ஏன்னா அந்த அன்புன்றதுலதான் அவ்வளோ ஒரு வேல்யூ இருக்கு. இப்போ நீங்க சொல்றீங்க இல்ல மாதாஜி, எப்படி நீங்க சொல்வீங்க மெட்டீரியல் வேர்ல்ட்ல வந்து அன்புக்கு வேல்யூவே இல்லை, இப்பெல்லாம் கரன்சிக்கு தான் வேல்யூ இருக்கலாம். ஆனா அப்படி கரன்சிக்கு வேல்யூன்னு சொல்லிட்டு போனவங்க கூட அன்புலதான் விழுந்தாங்க. எக்ஸாம்பிள் துருவா. எனக்கு கரன்சி தான் வேணும், எனக்கு தான் வேணும்னு சொல்ற துருவா கூட இவரோட அழகை பார்த்து, அழகுன்னா ஜஸ்ட் அழகு உண்டி இல்ல, அந்த அன்பும் இன்பில்ட். நாரதர் வந்து ஜஸ்ட் ஸ்ரவணம் கேட்டு அந்த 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 அன்புக்கு தான் வராங்க. சோ கிருஷ்ணாவுக்கு வந்து நம்ம அழகு ட்ரை பண்றாரு அவரு. ஏன்னா நம்ம வந்து பார்த்தோம்னா எப்படியோ இந்த நம்ம லொட்ட கண்ணுக்கு அழகுலாம் தான் தெரியும், நம்ம மூளைக்கு தான் அன்பு ஒர்க் ஆகலையே அப்படின்றதால அவர் எல்லா விதத்திலும் ட்ரை பண்றாரு தவிர. பட் ஆக்சுவலி நம்ம வந்து ரொம்ப கிருஷ்ணரை நீங்க திங்க் பண்ணுங்க, இன்னைக்கு டீப் இன்சைட் நம்ம ரொம்ப விரும்புறது என்ன? யாரு உலகத்துல நம்ம ஹர்ட் பண்ணாலும் யாருமே ஹர்ட் பண்ண மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட அம்மா கூட நம்மள சில தடவை நம்ம ஹர்ட்டிங்கா பேசுவாங்க, நம்மள புரியாம பேசிப்பாங்க. கரெக்ட்? அந்த டைம் நம்ம கையை விடாம நம்மள கூட்டிட்டு போறது கிருஷ்ணருடைய. நீங்க பண்ணீங்கன்னா எந்த விதத்திலுமே நம்மள ஹர்ட் பண்ணாத ஒருத்தர் கிருஷ்ணர் தான். மேக்சிமம் திட்டு நம்ம கிட்ட வாங்குறவரும் கிருஷ்ணர் தான். லெஸ் இம்பார்ட்டன்ஸ் நம்ம கொடுக்கறதும் கிருஷ்ணருக்கு தான். நான் சொல்றது கரெக்டா இல்லையா? கோவம் வந்தா கிருஷ்ணரையும் திட்டுறோம், கோவம் வந்தா திட்டுவோம். நம்ம வீட்டுல இருக்கிறவங்களுக்கு பண்ற சேவையில 5% கிருஷ்ணருக்கு பண்ணா கூட நம்ம ரொம்ப ஹையா இருக்கும். நம்ம பண்றவங்க நம்மளுக்கு தேங்க்ஸ் சொல்ல மாட்டாரு, ஆனா நம்ம கொஞ்சோண்டு பண்ணாலும் அவர் ரொம்ப எக்ஸைட் ஆறாரு. இந்த மாதிரி நம்மளுக்கு யாராவது ஒருத்தங்க இருப்பாங்களா? நம்மள பார்த்துட்டே இருந்துட்டு நம்ம கூடயே இருந்துட்டு. ரைட்? நிறைய தடவை வந்து இந்த குந்தி மகாராணி கூட சொன்னாங்க, அவங்க வந்து எவ்வளவு பசங்க இருந்தாலும் அவங்களுக்கு வந்து என்ன தைரியம், யாருமே இல்லை இல்லையா, கணவன் இல்ல, பசங்க சின்னவங்க இருக்கிறது எனிமியோட கோட்ல. ஒரு நாள் எங்கேயாவது பசங்களை ஒரு மார்க்கெட் கூட்டு போனா நம்மளுக்கு ஒரே டென்ஷன், ஐயோ இங்க தொலைஞ்சு போயிட்டாங்கன்னா, ஐயோ அந்த இவங்க வந்து வீட்டுல இருக்கிறச்சேயே கொலை பண்ற லெவலுக்கு இருக்கிற ஒரு கும்பலோட அவங்க இருக்காங்கன்னா எந்த தைரியத்துல கிருஷ்ணர் கூட இருக்காருன்ற அந்த ஃபீலிங். ரைட்? அந்த ஃபீலிங்
தான் இருக்கிறதுலே ஸ்ட்ராங்கஸ்ட் ஃபீலிங். ஏன்னா நம்ம கூட இருந்து நம்மளுக்கு தைரியத்தை கொடுத்து, நம்மளுக்கு துணையை கொடுத்து, நம்ம இந்த உலகத்துல வாழறதுக்கு நம்மளுக்கு ஞானத்தை கொடுத்து, நம்ம வருத்தத்தை மறக்க வைக்கிறதுக்கு அந்த மறதிய கொடுத்து, இவ்ளோ யாராவது ஒருத்தர் பண்றாங்க மாதாஜி, இவங்களும் இருக்காங்க, எனக்கு இதே மாதிரி இருக்காங்க. நிறைய பேர் 2-3 தடவை என் ஃப்ரெண்ட்ஸ் கூட சொல்லிடுவாங்க, என்ன காடுன்னு சொல்றாங்கப்பா, நான் அவங்களை காடுன்னு நினைச்சேன். இதெல்லாம் என்ன மீனிங்? ஆனா அவங்க கிட்ட அந்த மாதிரி குவாலிட்டிஸ் இருக்குன்றது அணு லெவலுக்கு தான். ரைட்? விபு கிருஷ்ணரோட கம்பேர் பண்ணவே முடியாது. ஏன்னா இதெல்லாம் நம்மளுக்கு எப்பவுமே தேவைப்படுற ஒரு குவாலிட்டி. யாராவது ஒருத்தர் மாதாஜி எனக்கு இதெல்லாம் வேண்டவே வேண்டாம், சாமி எனக்கு 1 கோடி கொடுத்தா போறோம்னு சொல்றவங்களும் இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு கூட ஆக்சுவலா அன்பு வேணும். அந்த அன்பு கிடைக்காததால அட்லீஸ்ட் 1 கோடியாவது வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் ஆக்சுவல் கான்செப்ட். சரிங்களா? ஏதாவது அப்ஜெக்ட் பண்ணா நீங்க அப்ஜெக்ட் பண்ணலாம், நான் சொல்றதால நீங்க எல்லாம் ஓகே சொல்லணும்னு இல்ல. அப்ஜெக்ட் எல்லாம் பண்ண மாட்டேன் மாதாஜி. குந்தியினுடைய அதே நிலவரம் நான் சொல்றீங்க. அப்புறம் என்ன மாதாஜி? எல்லாம் இது உண்மையா இருக்கிறப்ப எப்படி மாதாஜி? அப்படின்னு சொல்ல மாதாஜி. நம்ம சில தடவை தோணும், இல்ல மாதாஜி நான் அப்படி ஃபீல் பண்ணல, இப்படி ஃபீல் பண்ணல, தப்பு இல்ல. ஏன்னா ஒருத்தர் ஒப்பீனியன் அந்த மாதிரி. அப்படி இருந்தா நீங்க பேசலாம்னு சொல்ல வந்தேன். நான் சொல்றதா ஃபைனல் வெர்டிக்ட் இல்ல, நம்ம பேசி நம்ம சமாதானத்துக்கு கேக்குற அந்த கோடியை குடுக்கிறவரும் அந்த பகவான் தான் இல்லையா மாதாஜி? நம்மளா எதையும் தயாரிக்க முடியாது. அதற்கான வழிமுறையை காட்டுறவரும் அந்த பகவான் தான். அதனால கொடுக்குறாருன்னா அதுவும் நல்லதுக்கு தான் கொடுப்பாரு மாதாஜி. சோதனைகள் வருதுன்னா அவர்கிட்ட நெருங்குறதுக்கு தான் கொடுக்குறாரு. ஹரி ஹரி, வெரி நைஸ். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணன். மல்லிகா மாதாஜி. यथा राधा प्रिया विष्णु तस्या कुंडं प्रियं तथा सर्वगोपीषु सैवैका विष्णोरत्यंत वल्लभा. हरे कृष्ण. हरे कृष्ण माताजी. यदा राधा प्रिया विष्णु तस्या कुंडं प्रियं तथा सर्वगोपीषु सैवैका विष्णोरत्यंत वल्लभा. Translation: Just as Radha is dear to Lord Krishna, so her bathing place Radha Kunda is dear to him. She alone is his most beloved of all these gopis. But this verse is from the Padma Purana. Hare Krishna Mataji. Hare Krishna. இது நம்ம ஞாபகம் இருக்கா? எங்கயோ கேட்ட மாதிரி இருக்கு. ராதா குண்டு எங்கயோ கேட்டோமே. எங்க கேட்டோம்? Instruction. Very nice. Last instruction. 9, 10, 11. Hare Krishna. वैकुंठो जनितो मधुपुरी तत्रापि रासोत्सवात् वृन्दावन्यमुदारपाणिरमनात् तत्रापि गोवर्धनः राधा कुण्डैहार गोकुलपते प्रेमामृदा प्लावनात् कुर्यादस्य गिरात विरितते तत्रापि गोवर्धन. सो என்ன சொல்றாங்க? ராதா குண்ட இருக்கிறதுலே ஹையஸ்ட். ரைட்? ஹரே கிருஷ்ண. வைகுண்டோ ஜனிதோ மதுபுரி. வைகுண்டம் இருக்கிறதுலயே ஹை. ஏன்னா வைகுண்டத்தை விட ஹை என்னன்னா மதுபுரி, மதுரா, கிருஷ்ணரா. ரைட்? நீங்க சொல்ல போறீங்க வைகுண்டத்தை விட மதுரா ஹை. எதுக்கு? வைகுண்டத்தை விட மதுரா ஹை, மதுரா விட விருந்தாவன் ஹை. ஏன்? அங்கதான் பாஸ்ட் டைம்ஸ் நடந்தது. அதை விட கோவர்தன் மலை, அதை விட இன்னும் ராதா குண்டு. எதுக்கு? அந்த பிரேமை நெக்டர். இதுல ஒரு க்ஷணம் நம்ம குளிச்சா கூட ரொம்ப பக்தி. இப்ப அங்கெல்லாம் போனவங்க ஒரே கூத்தடிச்சு டான்ஸ் பண்ணி அதை அழுக்க ஆக்கிட்டதால இப்ப பிரபுபாதா சொன்னாங்க, எந்திரிச்சு ஒரு 3 சொட்டு தண்ணி வச்சுக்கிட்டாலும். ராதா குண்ட் பத்தி ஒரு 2 லைன் சொல்றேன். ராதா குண்டு என்னன்னா, சைத்தன்யா மகாபிரபு போறச்சே இந்த குண்டு எக்ஸாக்டா பண்ண முடியல. எல்லாம் மூடி மண்ணால. கிருஷ்ணா, அதாவது ராதா குண்ட் கிருஷ்ணா குண்ட் பக்கத்துல இருக்கும் இந்த பிருந்தாவன்ல. ஆனா அதெல்லாம் மூடினது அப்புறம் அவர் கண்டுபிடிச்சு அப்புறம் கோஸ்வாமிய எல்லாம் கூப்பிட்டு அவங்கள கேட்கல வேலை எக்ஸ்கலேட் ஆனா அத அந்த மாதிரி சொல்லுங்க மாதாஜி. கேட்கல மாதாஜி. கேக்காய் வருது. ஓகே, நான் ரிப்பீட் பண்றேன். ராதா குண்ட இருக்கிறதுலே ஹையஸ்ட்னு பார்த்தோம் இல்லையா? இது எப்படின்னா 500 வருடங்களுக்கு முன்னாடி ஸ்பெஷலி மாதவ கௌரிய சம்பிரதாயத்துல ரொம்ப ஹையா கன்சிடர் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம சைத்தன்யா மகாபிரபு அங்க போயிட்டு அந்த இடத்த கண்டுபிடிச்சார். இதுதான் ராதா குண்டுன்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ணி
அது வந்து நிறைய காலத்தினால மறைஞ்சு இருந்துச்சு, ரைட்? மறைஞ்சு இருந்துச்சு, மூடி இருந்துச்சு, இல்ல சின்னதா இருந்துச்சு. சோ அதுக்கப்புறம் கோஸ்வாமிங்களை கூப்பிட்டுட்டு போயிட்டு அவங்கள வந்து இன்னும் அதை அழகு பண்ண வச்சாரு. அழகுனா கட் பண்ணி நம்ம வந்து தெப்பக்குளம்னு சொல்லுவோம் இல்லையா, தெப்பக்குளத்துக்கெல்லாம் கார்னர் பார்டர் எல்லாம் போடுற மாதிரி இப்போ ராதா குண்டுக்கு நம்ம ஸ்டெப்ஸ்ல இறங்கி கால் வச்சுட்டு நம்ம மேல வரலாம். அந்த மாதிரி கம்ஃபர்டபுளா அவர் வந்து அவ்வளவு அழகா பண்ணாரு. சோ இதுதான் அவரோட ஸ்பெஷாலிட்டி. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்படி இருக்கா மாதாஜி? இப்பவும் இருக்கு, என்கிட்ட போட்டோ இருக்குன்னு நினைக்கிறேன் மாதாஜி, ராமதா குண்டு. மாதாஜி இந்த நான் ரகுநாத தாஸ் கோஸ்வாமியை பத்தி படிக்கும் போது எல்லாரும் வந்து இந்த இத நாங்க சுத்தப்படுத்துறோம், ஒரே குப்பையும் இதா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அவர் சொன்னாரு, அந்த ராதா குண்ட சுத்தி ஒரு 5 மரம் இருக்கு, அத நீங்க எக்காரணம் கொண்டும் வெட்டாம நீங்க செய்யறதா இருந்தா செய்யுங்க அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்னாராம், இது வந்து 5 மரங்கள் 5 பாண்டவர்களை எனக்கு தெரியாது மாதாஜி. வெரி நைஸ். அதனால அதை நீங்க வெட்டாம எப்படி நீங்க ராதா குண்ட சுத்தப்படுத்துவீங்களோ செய்யுங்க அப்படின்னு சொல்றேன். அப்போ ஒரு பெரிய பணக்காரர் வந்து ஏழுமலையான பணக்காரருக்கு ஒரு ஏழுமலை அந்த தெய்வம் வந்து, உங்ககிட்ட நிறைய செல்வம் இருக்குல்ல, நீ என்ன செய்ய போற அப்படின்னு கேட்டாராம். எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, ஆனா நான் நல்ல முறையில செலவு பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். இங்க ஒரு கோஸ்வாமி இருக்காரு, ரொம்ப எளிமையான ஒரு கோஸ்வாமி அவரு. அவரை பத்தி சொல்லும் பொழுது எனக்கு அந்த எளிமையை நான் படிச்சது இன்னும் என் மனசுல அப்படியே இருக்கு மாதாஜி. ரொம்ப எளிமையான கோஸ்வாமி அவரு. அவர்கிட்ட போய் சொல்லு, அவரு ஐடியா சொல்லுவாரு அப்படின்னு. உடனே அவரு அந்த சேட்ஜி போய் கேட்டதுக்கு, இந்த இடத்தை எல்லாம் சுத்தப்படுத்த வேண்டியது உன் பொறுப்பு தான். ராதாகுண்ட் ஷியாமகுண்ட் இந்த 2 பக்கத்துல இருந்த ஆடுகள் மாதிரி இருந்து அதை நான் படிக்கும்பொழுது ரொம்ப இந்த அளவுக்கு ஒரு சிம்பிளிசிட்டியா ஒரு மேனால இருக்க முடியும்னு நினைச்சு பார்த்தா இன்னும் ஆனா எனக்கு பிக்சரோட காமிக்க எனக்கு நீங்க இன்னும் அதுக்கு சான்ஸ் கொடுக்கல. ஐ ஃபீல் வெரி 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 அதுக்காக அத வந்து நான் படிக்கும்போது இதெல்லாம் அப்படியே என் மனசுல பிக்சரா ஓடிட்டே இருக்கு. இன்னும் நான் பிக்சர் இது காமிக்கல. வெரி நைஸ். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நெக்ஸ்ட் கிளாஸ்ல இல்ல அதுதான் நான் பேசினேன். ஃபர்ஸ்ட் நீங்க வரலையான்னு தெரியல, அதுதான் நான் சொன்னேன். மோகன்தாஸ் பிரபு கிட்ட ஃப்ரைடே நீங்க எல்லாம் இருக்கீங்க இல்லையா, ஃப்ரைடே வந்து நீங்க பிரசன்டேஷன் பண்ணலாம், மண்டே வந்து ஃப்ரைடே பண்ணலாமா? கம்மிங் ஃப்ரைடே, டே ஆஃப்டர் டுமாரோ பிரபு. ஏன்னா எல்லாரும் இருக்காங்கல்ல, வெறும் நான் மகேஸ்வரி மேம் தான் இல்ல. அதனால சைத்தன்ய சரிதாமிர்தா கிளாஸ் நீங்க ரெக்கார்ட் பண்ணிடுங்க மோகன்தாஸ் பிரபு பிக்சரோட. மாதாஜி ஷியாமா குண்டம் இருக்கா மாதாஜி? ரெண்டுமே ஷாம் குண்டு இருக்கு மாதாஜி. ஷாம் குண்டு ராதா குண்டு ரெண்டுமே இருக்கு. ஷாம் குண்டு தான் ஒரிஜினல். ஷாம் குண்டோட கதை என்னன்னா, அவர் வந்து இந்த மாதிரி அந்த புல்ல வதக்குறாரு இல்லையா. சோ இவங்க எல்லாம் சொல்றாங்க, ஐயோ நீ சரியே இல்ல, நீ வந்து கிளம்பணும், நீ வந்து இந்த இடத்துக்கெல்லாம் போகணும் அப்படின்றதால ஷாம் குண்டு என்னன்னா, அந்த 7 கங்கை அந்த மாதிரி 7 ரிவர் சொல்லுவோம் இல்லையா, அந்த 7 ரிவருக்கு தமிழ்ல என்ன சொல்லுங்க, 6 கரெக்டா, போய் நீ குளிச்சுட்டு வரணும்னு வாங்க. ஏன்னா இது தப்பு பண்ணிட்டேன்னு. ஐயோ அது அசுரம், அதெல்லாம் இல்ல, தப்பாவது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நிக்கிறதால ராதா குண்டு சாரி ஷாம் குண்டு தான் ஃபர்ஸ்ட் எல்லா ரிவர்ஸும் வந்து ஒன்னா சேரும், நீ கிருஷ்ணா நீங்க குளின்னு. அதனால அது ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. அங்கிருந்து தண்ணி ஸ்லிப் ஆகி இவங்க இவங்க எல்லாம் வந்து நாங்களும் பண்ணணும் அப்படின்றதால இங்க இருந்து தண்ணி ஸ்லிப் ஆகி வர்றதுதான் ராதா குண்ட். சோ ராதா குண்ட்ல ராதாராணியோட பிரயத்தனமும் இருக்கிறதால ஃபீட் பண்றது கிருஷ்ணர் தான். அந்த ராதாராணியோட பிரயத்னம் இருக்கிறதால அது வந்து இன்னும் கிருஷ்ணருக்கு டியர் ஆயிடுச்சான். ஷாம் குண்ட் அவருக்கோசரம் வந்தவங்க, இதுல வந்து ராதாராணியோட பிரயத்னம் இருக்கிறதால அவங்களோட கண்ணு சொட்டு பண்ணி, அதனால ராதா குண்ட்ல ஒரு க்ஷணம் இருந்தாலும் அவ்வளவு ஒரு பிரேமை நம்மளுக்கு வந்துடும் அப்படின்னு. 7 நதிகளும் மாதாஜி 7 முனிவர்களா வந்து அங்க வந்து ராதை கிட்ட காட்சி கொடுப்பாங்க. ராதை வந்து பெரிய விருப்பம் இல்ல கிருஷ்ணரா. அப்போ வந்து அவங்க வந்து 7 முனிவர்களா வந்து அவருக்கு வந்து அவங்களுக்கு வந்து இவங்க தொண்டு செய்வாங்க. தொண்டு செஞ்சோம்னா அவங்க வந்து 7 நதிகளையும் கொடுத்தோம்னா கிருஷ்ணர் அதுல குளிச்சோம்னா அந்த பாபம் விலகிடுது. அந்த இது வந்து ராதா குண்டாகுது, அதுல இருந்து சியாம குண்டு உருவாகுது அப்படின்னு தான் மாதாஜி நான் படிச்சேன். ஓகே, பட் அங்க சொல்றது வந்து ரிவர்ஸ் சொல்றாங்க. சோ ஃபர்ஸ்ட் வந்தது அது, அதுக்கப்புறம் இது நடக்கிறது அப்படின்னு. எனிவே நான் வந்து லேட்டஸ்ட் நம்ம இஸ்கான் கிளாரிபிகேஷன் கேட்டுட்டு நான் வரேன். பட் இதுதான் நாங்க படிச்சதும் சரி, விருந்தாவன்ல சொன்னதும் அதான். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. பட் மறுபடியும் செகண்ட் கிளாரிபிகேஷன் எடுத்துட்டு வரேன் நான் நெக்ஸ்ட் வீக் டியூஸ்டே. ஹரே கிருஷ்ணா. த்ரைலோகே
பிருத்விதன்யா யத்ர விருந்தாவனம் புரி தத்ர கோபிக பார்த்தா யத்ர ராதாபி தாமமா. ஹரே கிருஷ்ணா. லக்ஷ்மி மாதாஜி. Hare Krishna. Prabhuji, slightly down from Trailokye Prithvi Danya Yatra Vrindavanam Puri Tatrapi Gopikaha Partha Yatra Radha Bidamama. Slightly up, Prabhu. Thank you, Prabhu. O Partha, translation and purport by Srila Prabhupada ki jai. O Partha, in all the three planetary systems, this earth is especially fortunate. For an earth is the town of Vrindavana, and there the gopis are especially glorious because among them is my Srimati Radharani. This verse spoken by Lord Krishna to Arjuna is cited from the Adi Purana. Hare Krishna. Hare Krishna. So very very nice. So அதனால இது என்னன்னா இந்த 3 பிளானட் சிஸ்டம் ரைட். எர்த் எதுக்கு புண்ணியம் பண்ணியிருக்குன்னா இங்கதான் எல்லா கிருஷ்ணர் ஃபர்ஸ்ட் காலடி. அதுல எர்த்லயும் இன்னும் இந்தியா என்ன சொல்லுவோம் நம்ம ஹிந்துஸ்தான் நம்ம பாரத தேசம் என்ன ஃபேமஸ்னா இந்த பாரத தேசத்துலதான் கிருஷ்ணர் வந்தாரு. ராமர் கிருஷ்ணர் எல்லாருமே இங்க வந்ததால உலகத்திலேயே இந்த பிளேஸ் ரொம்ப குளோரிஃபைடா இருக்கு. கோபிஸ் ஸ்பெஷலி என்னன்னா ராதாராணி எல்லாருமே இங்க இருக்காங்க. அண்ட் அதே மாதிரி கோபிகளா ஆகணும்னு ஆசை இருக்கிறவங்க, நான் ஆல்ரெடி சொன்ன வேதங்கள் ரைட், முனிவர்கள் இவங்க எல்லாம் கோபி ஆகணும்னா அவங்க ஆல்ரெடி இருக்கிற கோபியோட வயிறுல பிறந்து குழந்தையா வருவாங்க. சோ இப்படிதான் பாஸ்ட் டைம்ஸ் என்ஹான்ஸ் ஆகுது. சோ அடுத்த தடவை கோபிகள் இங்க ஒரு தடவை பர்ஃபார்ம் பண்ணிட்டு இங்கன்னா நம்ம வீட்டுல இல்ல நிறைய அண்டங்கள் இருக்குல்ல, பிரம்மாண்ட பிரமத்தே ஹோய் பாக்யவான் ஜீவா ரைட். குரு கிருஷ்ணா பிரசாதே பாயே பக்த ரச பீஜா நம்ம படிச்ச கிளாஸ் பாட்டு தான். அந்த மாதிரி குரு கிருஷ்ணாவோட பிரசாதம் அது கிடைச்சிச்சுன்னா பக்தி ரச ஏறுது இல்லையா. பிரம்மாண்ட பிரமித்த ஹோய் எக்கச்சக்க இருக்கு. பாக்யவான் ஜீவா நம்ம எங்க வேணா அங்க போஸ்ட் ஆயிட்டு கோபியா அங்க பர்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கோலோகாக்கு போயிடுவோம். ஹரே கிருஷ்ணா. பத்மா மாதாஜி ஸ்டாப் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. பத்மா மாதாஜி இன்னும் படிக்கலையா? சரி, இதை முடிச்சுட்டு ஸ்டாப். எவ்வளவு பெருசு பர்ஃபெக்ட் பிரபு. ஓகே, இது ஒண்டி முடிச்சுட்டு 270 படிங்க. நான் தான் ஃபர்ஸ்ட். ஹரே கிருஷ்ணா. ராதா சஹா கிரீடா ராசா விதிர காரணா ஆரசப கோபிகானா ராசோபாக்க ராணா. ராதா சஹா கிரீடா ரச விதிர காரண ஆரசப கோபிகன ரசோபகரண. மற்ற கோபியர்கள் அனைவரும் ராதாராணியுடனான கிருஷ்ண கிரீடைகளின் ஆனந்தத்தை அதிகரிப்பதற்கு உதவுகிறார்கள். அவர்களது பரஸ்பர இன்பத்தின் கருவிகளாக கோபியர்கள் செயல்படுகின்றனர். பொருளை சகிகள், நித்திய சகிகள், பிராண சகிகள், பிரிய சகிகள், பரம பிரேஷ்ட சகிகள் என்ற 5 பிரிவுகளாக கோபியர்கள் பிரிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. விருந்தாவன தாமத்தின் ராணியான ஸ்ரீமதி ராதாராணியினுடைய அவ்வெல்லா பொன்னிற தோழிகளும் கிருஷ்ணரின் சிங்கார உணர்ச்சிகளை எழுப்புவதில் கைத்தேர்ந்த கலைஞர் ஆவர். பரம பிரேஷ்ட சகிகள் 8 பேர். ராதா கிருஷ்ணரின் பரவச பரிமாற்றங்களில் அவர்கள் சில நேரம் கிருஷ்ணரின் பக்கமும் சில நேரம் ராதாராணியின் பக்கமும் செல்கின்றனர். அச்சமயங்களில் அவர்கள் ஒருவரை காட்டிலும் மற்றவரின் மீது அதிகம் ஆர்வம் காட்டுவது போல தோன்றக்கூடிய சூழ்நிலை உருவாகிறது. அது ரச பரிமாற்றத்தினை மேலும் சுவையுள்ளதாக மாற்றுகின்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ நாளைக்கு ஞாபகப்படுத்துங்க, வந்த உடனே ராதா குண்ட் பத்தின ஸ்டோரி நான் சொல்றேன், அதுக்கப்புறம் நம்ம படிக்கலாம். சோ ஜஸ்ட் ரிமைண்ட் பண்ணுங்க, நான் பண்ணுவேன். சோ கோபிஸ் 5 குரூப்ஸ் நான் இதான் சொன்னேன் கொஞ்ச நேரம் முன்னாடி ரைட். நித்திய சகீஸ் நித்திய சகீஸ் பர்மனண்டா அங்க இருக்கிறாங்க. பிராண சகீஸ், பிரியா சகீஸ் அண்ட் பரம பிரேஷ்ட சகீஸ் அப்படின்னு 5 கேட்டகரி இருக்காங்க. எல்லாருமே ரொம்ப அழகா ராதாராணிக்கு சப்போர்ட் பண்றவங்களதான் இருப்பாங்க. யார் ராதாராணி? விருந்தாதாம் என்ற ஊருக்கு ராணி. 4 தான் இருக்கு மாதாஜி. நித்திய சகிகள், பிராண சகிகள், பிரிய சாரி 4 கேட்டகரி. இதுல சகின்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுவும் அவங்க என்னன்னா 4 தான். see 2 different things மாதாஜி. 5 குரூப் இங்க இருக்கிறது. 4 என்ன ரெப்ரசென்ட் பண்றதுன்னா 4 கேட்டகரி ஆஃப் சகீஸ் சேர்வாங்க எப்படின்றது. அதுதான் நம்ம பாகவதம்ல படிச்சோம். இங்க என்ன சொல்றாங்கன்னா 5 குரூப்ஸ் ஆஃப் சகீஸ், 5 கேட்டகரி எப்படி வராங்கன்னா சகி என்றவங்க, நித்திய சகீஸ் என்றவங்க, பிராண சகீஸ், பிரிய சகீஸ், பரம
பிரேஷ்ட சகி 5 குரூப்பா டிவைட் ஆயிருக்கு. சரிங்களா? நம்ம பரம பிரேஷ்ட சகி என்றவங்க 8. அவங்கதான் நீங்க பாப்பீங்கன்னா நம்ம எங்க ஐ திங்க் திருப்பதிலயும் இருக்கும், மாயாப்பூர்லயும் இருக்கும். 4 இந்த சைடு, 4 லெஃப்ட் ரைட். அவங்கதான் பரம பிருந்தாவன்ல கூட இருக்கு மாதாஜி. எங்க பிருந்தாவன்ல? பிருந்தாவன்ல பல்ராம் கிருஷ்ணர். ஓகே, அதாவது ரொம்ப எக்ஸ்டெசிக் டீலிங்ஸ் ஆஃப் த ராதா ராணில இருக்கிறது தான் அந்த அஷ்ட சகின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் பரம பிரேஷ்ட சகி என்றவங்களும் அதுதான். அண்ட் அவங்க அதுல 2 பேர் தான் லலிதா விஷாகா, ரைட்? அண்ட் இது வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃபேவரபிளா இருக்கிறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரியா இருக்கிறது எல்லாமே வந்து ஜஸ்ட் டு ப்ளீஸ் த மெலோஸ். இதுதான் நம்ம இங்க இருந்து 217ல இருந்து மறுபடியும் ஒரு தடவை நாளைக்கு படிக்கலாம். ஏன்னா நெக்ஸ்ட் இந்த சகீஸ் பத்தி தான் வரும். சரிங்களா? நம்ம இதை இன்னைக்கு இதோட விட்டுலாம். தேங்க்ஸ் பிரபு. ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு இங்க இருந்து படிக்கலாம். அப்புறம் நாளைக்கு ராதா குண்ட் பத்தி மறுபடியும் பண்றேன். எனக்கு என்னோட மெமரி தெரிஞ்ச வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஷாம் குண்டு தான் வந்துச்சு. கிருஷ்ணா குண்ட் ஒரு ஷாம் குண்ட் ரெண்டுமே ஒண்ணுதான். அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன சொல்லுவோம், நம்ம ராதா குண்ட் வந்தது. பட் மாதாஜி சொல்றதால நான் எதுக்கும் ஒரு தடவை கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். ஜஸ்ட் அவங்க தெரியல மாதாஜி, நீங்க சொல்லுங்க. எனக்கு தெரியல. இல்ல நான் வந்து நாளைக்கு ஃபுல் கதை சொல்றேன். சோ உங்களுக்கு இப்ப வந்து நான் ஜஸ்ட் குட்டியா சொன்னேன் இல்லையா, நாளைக்கு ஒரு 10 நிமிஷம் கதை சொல்லணும்னு வேற சொல்லியிருக்கேன். சோ அதனால ஃபுல் கதையே நான் சொல்றேன். சரிங்களா? இப்ப வந்து நீ படிச்ச ஸ்லோகம் எங்கன்னு பாக்குறேன். நம்ம அதையே நான் திறந்து வச்சிருந்தேன். எனக்கு வந்து எல்லாரும் மண்டையிலயும் ஒரு கதை சொல்றேன்னு சொன்னீங்க மாதாஜி. இன்னைக்கு சொல்றேன்னு சொன்னீங்க. ஆமா, நானும் ஞாபகம் வச்சிருந்தேன். நீங்க கேக்கலையே விட்டுருலாம்னு நினைச்சேன். சரி சொல்லிட்டா? ஓகே மாதாஜி, கேட்காம இருக்க மாட்டோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ சைத்தன்யா சரிதாமிருதாவில் நாயோட கதை என்னன்னா, இந்த நாயோட பேரு முகுந்தா. சோ இந்த பேர் வச்சது நான் நினைக்கிறேன் சிவானந்தா பண்டிட்னு. சோ சிவானந்தா பண்டிட்டோட மெயின் வேலை என்ன அப்படின்னு சொல்றேன். இப்போ யாத்ரா மேனேஜர்னு வச்சுக்கோங்க. நம்ம பாஷையில சொல்லணும்னா யாத்ரா மேனேஜர்னா சிவானந்தா பண்டிட் வந்து யாரு? சிவானந்தா பண்டிட் வந்து இவங்க எல்லாம், அதாவது சைத்தன்யா பிரபு வந்து ஒரு இடத்துல இருக்காரு பிருந்தாவன்னா, இப்போ பெங்கால்ல இருந்து வர்றவங்க, இல்ல இவங்க பெங்கால்ல இருக்காங்கன்னா இந்த ஊர்ல இருந்து வர்றவங்க, இவங்க எல்லாரையும் வந்து ஒரு இடத்துல சேர்த்து வைக்கிறது தான், ஆர்கனைஸ் பண்றதா இவரோட வேலை. சோ இப்ப என்ன ஆகுதுன்னா, அவர் எங்க போனாலும் சிவானந்தா பண்டிட்டா இந்த நாய் ஃபாலோ பண்ணிட்டே இருக்கும். எங்க போனாலும் அவர் காலையில எந்திரிச்சாலும் வரும் அப்படின்னு. சோ இவர் என்ன நினைச்சாருன்னா, நான் நினைக்கிறேன் இந்த நாய்க்கும் வந்து ரொம்ப எலிவேட்டட் மனசு, சோ இதையே விட்டுட்டு போகணும்னு சொல்லிட்டு அவர் அந்த நாயையும் கூப்பிட்டு சாப்பாடு பிரசாதம் போடுவார் இல்லையா. ஏன்னா இவர் வந்து நிறைய ஆர்கனைஸ் பண்ணோம், அதனால மதுக்கறி எல்லாமே அவர் பண்ற வேலையோட இதெல்லாம் பண்றதால அவர் வந்து அவரோட சர்வெண்ட், அவரை பாத்துக்கிற ஒருத்தர்கிட்ட இந்த நாயையும் கவனிச்சுக்கோங்க அப்படின்னு. அவர் வந்து முடிச்சுட்டு சாயங்காலம் வரைச்சே நாய் எங்கன்னா, ஐயோ நான் மறந்தே போயிட்டேன் அப்படின்னு. இதுக்கு முன்னாடி என்ன நடக்குதுன்னா, இவங்க வந்து ஒரு போட்டு கிராஸ் பண்ணி போகணும், போட்லதான் கிராஸ் பண்ணி போகணும். எல்லாரும் வந்து ஒரு பைசானா இந்த நாய்க்கு வந்து 10 மடங்கு கேட்பாரு அந்த போட்மேன். ஃபர்ஸ்ட் ஒத்துக்க மாட்டாரு. ஆனா சிவானந்தா என்ன சொல்வாருன்னா, யாரா இருந்தாலும் ஆத்மா. நம்ம பார்த்தோம் இல்லையா, வித்யா வினய சம்பன்னி பிராமணே கவி ஹஸ்தினி சுனி செய்த ஸ்வபாக்கேவ பண்டிதா சமதர்ஷினக. இவ்வளோ இருக்கிறதால இந்த நாயும் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி அட்டமா பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு அவர் வந்து நாயை வந்து கூப்பிட்டு வச்சு பண்ணுவார். சோ இப்ப என்னடா அப்படின்னா, அந்த நாய் வந்து அவ்வளவு கியூட்டா இருக்கும். நான் சொன்னேன் ஆல்ரெடி, அந்த நாய் வந்து கியூட்டானா அழகு வச்சு இல்ல, ஃபாலோ பண்ணிட்டே இருக்கும். போட்ல கூட்டிட்டு போனா போட்ல இந்த நாய் சரி ஓகேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இதை ஆர்கனைஸ் பண்ணிட்டு வரைச்சு சாப்பாடு போடவே மறந்துட்டேன் அப்படின்னாரு. அவருக்கு அவ்வளவு மனசு வருத்தம். இப்போ நினைச்சு பாருங்க, இப்போ நீங்க எல்லாம் இருக்கீங்க, நம்ம எல்லாம் போறோம், எல்லாரும் போயிட்டு யாராவது ஒருத்தர் சாப்பிடலன்னா நம்ம எப்படி ஃபீல் பண்ணுவோம்? மறந்துட்டேன் மாதாஜி, அவங்க தூங்கிட்டு இருந்தாங்க விட்டேன் அப்படின்னா நம்ம ஒரு மாதிரி ஃபீல் ஆயிடுவோம் இல்லையா. அதுவும் மெனக்கிட்டு பாத்துக்கோங்க, அந்த மாதிரி அவர் ஃபீல் பண்ணி அந்த ராத்திரி அவர் சாப்பிடவே இல்லை. அவர் மனசு அவ்வளவு கஷ்டமா இருந்து எங்க அப்படின்னு எல்லா இடத்தும் தேடி பார்ப்பாரு. ஐயோ இவ்வளவு பக்தியா இருந்துச்சு இந்த நாய், இவ்வளவு பக்தியா இருந்துச்சு அப்படின்னு எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தா பிருந்தாவனுக்கு நேரா இவர் வந்து சைத்தன்யாவை பார்க்க போறாங்க. சைத்தன்யாவை பார்த்த உடனே அவருக்கு அவ்வளவு சந்தோஷம். என்னன்னா, சைத்தன்யா வந்து அந்த நாய்க்கு சாப்பாடு ஊட்டிட்டு இருக்காரு. எப்படி அந்த நாய் சைத்தன்யா கிட்ட போச்சு, அவர் எப்படி சாப்பாடு ஊட்டுறாருன்றதெல்லாம் அந்த கதையில இல்ல. ஒருவேளை சைத்தன்யா பாகவத்ல இருந்தா நான் சொல்றேன், இன்னும் அங்க வரல. ஏன்னா இது வந்து பிருந்தாவன் ஃபைனல் அந்தியலீலா இல்லையா. அப்போதான் அவர் அவ்வளவு ஷாக்கு. அந்த நாய் வந்து எவ்வளவு பக்தி இருந்தா ஆட்டோமேட்டிக்கா சைத்தன்யா கிட்ட போயிட்டு டைரக்டா சைத்தன்யா பிரசாதம் கொடுக்குறாருன்னா நீங்க நினைச்சு பாருங்க எவ்வளவு எலிவேட்டட் பொசிஷன் அந்த நாய்க்கு வரும்னு. இதுக்கப்புறம் நேரா நாய் வந்து எங்க போச்சு, மாயாப்பூர் இந்த ஊர்ல
நவதீப் அங்க நேரா கோலோகம் கிருஷ்ணலோகத்துக்கு கிளம்பி பேக் ஆகி போயிடுச்சு அப்படின்றது தெரிய வந்துச்சு. ஏன் இத சொல்றேன்னா, நிறைய பேர் சொன்னோம் இல்லையா, ஹியூமன் ஃபார்ம் ஆஃப் லைஃப் இஸ் ஃபார் லிபரேஷன். வெரி ட்ரூ. அனிமல் லைஃபா இருந்தா லிபரேஷன் வராது, ஹியூமன் வந்துட்டு தான் வரும் அப்படின்னு. இதெல்லாம் புக் சாஸ்திரத்துல இருக்கலாம், ஆனா கிருஷ்ணர் நினைச்சா எது வேணா நடக்கலாம். இப்போ இங்க எடுத்தீங்க சுகதேவ் கூட எடுத்தீங்கன்னா இட்ஸ் அ பேரட் இல்லையா, டைரக்ட் லிபரேட்டட் கேட்டகரி. நம்ம எலிஃபென்டா இருந்த நம்ம கஜேந்திராவும் டைரக்ட் மோக்ஷா. அப்புறம் நம்ம பரத் மகாராஜுக்கு டைரக்ட் இல்ல, அவர் பிராமண பாடி எடுத்துதான் போறாரு. அதனால கிருஷ்ணர் எப்போ என்ன பண்ணுவாருன்றது அவரோட இஷ்டம் தான். இதுக்குதான் அஜ்ஞான சுக்ருத்தின்வாங்க. அவங்களுக்கு கிருஷ்ணர் அது 2 பேர் கொடுக்கலாம், குரு கிருஷ்ணா. கிருஷ்ணா கொடுக்குற அஜ்ஞான சுக்ருதி டைரக்ட் தான். நம்ம எப்படி சொல்வீங்க, எக்ஸ்பிரஸ் ஹெலிகாப்டர் தான். சோ டைரக்டா அங்க போறதுக்கு தான் சாட்சி. சோ இது அவ்வளோ ஒரு வெரி ஸ்வீட் ஸ்டோரி. இது ஏன் சொல்றோம்னா, நம்ம எல்லாரையும் அதுக்கு நாயை தூக்கிட்டு டைனிங் டேபிள் உட்கார வச்சு சாப்பாடு வைங்கன்னு சொல்லல. பட் இதுக்குதான் ஒரு ஸ்மார்த்தா பிராமினுக்கும் ஒரு இவங்களெல்லாம் சொல்றாங்க இல்லையா, பக்தியில முன்னேறவங்களுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்குன்னு எதுக்கு சொல்றாங்கன்னா, பிராமணரா ஃபாலோ பண்றதை விட வைஷ்ணவா ஏன் கிரேட்னா, வைஷ்ணவா எல்லாருமே ஈக்குவலா நடத்துவாங்க. எல்லாருமே மனசு ஐயோ இது பாத்துட்டேனே, இது கருப்பு பூனையே இப்படி பார்க்க கூடாதே எனக்கு அதெல்லாம் எதுவுமே அவங்களுக்கு இருக்காது. இட்ஸ் அபவுட் த நார்மல் திங்கிங். அதுதான் அவங்களோட எக்ஸ்ட்ராடினரி திங்கிங். இது எப்பவுமே நீங்க எல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். எதுக்குன்னா, சைத்தன்யாவே அந்த மாதிரி நினைக்கிறாரா? சரி, நித்யானந்தா தான் நீங்க எல்லாம் சொல்வீங்க மாதாஜி அவர் ஒரு அவதூதா, அவரை கன்சிடர் பண்ணக்கூடாதுன்னு. சைத்தன்யா எல்லாமே பர்ஃபெக்டா பண்றவரு. அவர் இதுல தப்பு இருந்துச்சுன்னு நினைச்சிருந்தா அவர் ஃபர்ஸ்ட் அந்த நாய்கிட்டயே போயிருக்க மாட்டார். ரைட்? சோ முகுந்தா த டாக் இப்படிதான் லிபரேட் ஆச்சு அப்படின்றதா சைத்தன்யாவோட குட்டி நாய் கதை. சோ இதுதான் உங்ககிட்ட சொல்லணும்னு இருந்தேன். இதோட இந்த கதையும் இந்த பலி கொடுக்குறாங்கல்ல மத்தாஜி, ஆடு அதெல்லாம் கூட டைரக்டா அப்படியே மோட்சத்துக்கு போயிடும் சொல்றாங்கல்ல. இல்ல மாதாஜி, பலின்றதே தப்பு. பலின்றதே இல்ல, அத கொல்லப்பட்டா கூட அவங்க பகவான் கிட்ட போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி படிக்கிறாங்க. பலி என்ன ஆகும்னா, அந்த காலத்துல பிராமணருக்கு அவ்வளவு இப்போ நீங்க பாத்தீங்கன்னா மெடிக்கல் ப்ரொஃபஷன்ல டாக்டர்ஸ் அனாட்டமின்னு சொல்லிட்டு டெட் பாடியில ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா ரியல் பாலை கட் பண்ண முடியாது. அதுதான் பண்ற மாதிரி அந்த பிராமணன் என்னன்னா, அனிமல்ஸ் பண்றதுல அவங்களுக்கு அவ்வளோ பவர் இருக்கிறதால அந்த அனிமல் இன்னொரு அனிமலா இப்போ ஒரு குதிரை வச்சு இன்னொரு குதிரை வரும், கண்ணெதிரில தெரியும், சும்மா பின்னாடி எல்லாம் இல்ல, கண்ணெதிரில அந்த குதிரை போயிட்டு இன்னொரு அந்த யங் குதிரை பாடி வருது. அந்த பழைய பாடிக்கு நியூ பாடி வர்ற டேலண்ட் இருக்கு. ரெண்டாவது இல்லனா அது ஹியூமன் ஃபார்ம் எடுக்கும். இது உடனே வந்துருமா மாதாஜி? உடனே வரும். உடனே உடனே வரும். இப்ப விஸ்வரூபம் உடனே அவர் காட்டுறாரு இல்லையா, அந்த மாதிரி உடனே வர்ற டேலண்ட் சத்திய யுகத்துல இருந்துச்சு, இப்போ இல்ல, கலியுகத்துல இல்ல. அதனாலதான் இப்ப பலி எல்லாம் கிடையாது இல்ல மாதாஜி, பலி இல்ல, சாஸ்திரத்துல பலி இல்ல. அண்ட் சாஸ்திரப்படி பலி கொடுத்தா ஹெவனுக்கு எல்லாம் போவே மாட்டாங்க. மர்சி கில்லிங் கூட ஒரு ஹெவன்னு, அவங்க நம்ம கொலை பண்றவங்களுக்கு சேர்த்து ஹெல்லுக்கு தான் போவாங்க. அந்த என்ன ஆகுதுன்னு பக்கத்துல வைங்க, அது பாவம். ஆனா பண்றவங்க நரகாசுரம். யாருக்காவது நரக்கமோட லொகேஷன் வேணும்னா ப்ளீஸ் ரெஃபர், நான் கொடுக்குறேன். ஆனா இப்பயும் கிராமத்துல எல்லாம் செய்யறாங்க இல்லையா மாதாஜி? மாதாஜி, ஏன்னா தாம்ஸ் நான் ஒரே ஒரு கேள்வி, தேவர்களுக்கு கொடுக்குறாங்க காளி அந்த மாதிரி மாதாஜி. ஏன்னா எந்த தேவருமே எல்லாருமே கிருஷ்ணரோட பக்தர்கள் தான். இப்போ பலி எனக்கு பிடிக்கல அப்படின்னு நான் யாரையாவது வெட்டி கொடுக்கலாமா? இப்போ ஜட பரதாவே பலி கொடுக்க வந்தாங்க. ஆமா, ஏன்னா ஜட பரதான் பேர் அவன் ஜட மாதிரி இருப்பானு, அப்ப பலி கொடுக்கலாம். இவன் யூஸே இல்லன்னா பலி கொடுக்கலாமா? மூணவர்ச்சி இல்லாதவங்கள பலி கொடுக்கலாமா? நம்ம தானே. சோ கான்செப்சுவலி பலின்றதே இல்லை அந்த காலத்துல ரீசன். அதனாலதான் புத்தா வந்தாரு. அட மக்கள் பாஸ்திரீங்களா, வேதமே நம்பாதீங்க, பலியே. ஏன்னா அவ்வளவு மக்கா இருந்தாங்க. சோ வேதமே நம்பாதீங்கன்னு அவர் சொன்ன ரீசன்னாலதான் வேதமே இல்லாம போச்சு. ஏன்னா அந்த பலியை நிறுத்துறதுக்கு அவருக்கு தெரிஞ்ச ஒரே ஆயுதம் விஷ்ணுவோட, புத்தாவும் விஷ்ணுவின் அவதாரம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. புத்தர் அந்த வேதங்களுக்கு any importance to Vedas? He told don't believe Vedas. மாதாஜி இப்ப ஒண்ணு இப்போ மாத்திரை உங்களுக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு, நான் மாத்திரை தான் சாப்பிடுவேன் ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்வேன், மாதாஜி ஃபர்ஸ்ட் இந்த மாத்திரை எல்லாம் குப்பையில போடுங்கன்னு ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு. அப்பதான் உங்களை நிறுத்த முடியும். அதுக்கப்புறம் நீங்க எதுவுமே சாப்பிடக்கூடாது இல்ல, அதுக்கப்புறம் ஜொரங்கிறோம் மெதுவா நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுவேன். கரெக்டா? ஃபர்ஸ்ட் நீங்க எல்லாத்துக்குமே மாத்திரை, ஐயோ கால் வலிக்குது நான் மாத்திரை, தலைக்கு எனக்கு கருப்பா இல்ல எனக்கு வெள்ளை ஆகுது நான் மாத்திரை,
கண்ணு வந்து ரெட் ஆகுது, மாத்திரை இப்படி போட்டுட்டு இருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்றேன், மாத்திரை அப்படிங்க மாத்தாச்சு, நான் பாத்துக்கிறேன் உங்களை, நீங்க தூக்கி போடுங்கன்னு. கரெக்டா? மாத்திரையே தப்புன்றது அர்த்தம் இல்ல, தப்பான மாத்திரையை நீங்க சாப்பிடுறீங்கன்ற அர்த்தம். அது உங்களுக்கு நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்க. அதனால சிம்பிளா ஒரு லைன்ல எல்லாத்தையும் தூக்கி போடுங்க அப்படின்னு சொல்றதுக்கு தான் புத்தா வந்தாரு. சூன்யம். ஹரே கிருஷ்ணா. நான் மறுபடியும் நேத்து பண்ண ஸ்லோகமே தான் பண்ண போறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சதாச்சார கிளாஸ் 5:30. ஒரே ஒரு செகண்ட், 2 பேரு உண்டி வந்துட்டாங்கன்னா, தனேஸ்வரி மாதாஜி வந்துட்டாங்களா? ஓகே ஓகே ஓகே. ஒரே ஒரு யாராவது எல்லாருமே நான் பாடுறேன் ஃபர்ஸ்ட், எல்லாருமே ஃபாலோ பண்ணிட்டு எண்ட் பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா. நாமே அக்ஷர சபேரா ஏயி தஸ்வபாவா व्यावाहिता हैलेना चारी आपन प्रभावा हरे कृष्णा. सो எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. கல்பதருभ्यश्च कृपा सिन्धुभ्यश्च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव की जय, श्रीला प्रभुपाद की जय, नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. जय जय श्री चैतन्य, जय नित्यानंद, जय अद्वैत चंद्र, जय गौर भक्त वृंदा. हरे कृष्णा. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.